வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் உலகத்தில் இருக்க மக்கள் இறக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. பொதுவா கொலைன்ற ஒரு விஷயம் நடக்கிறத விட தற்கொலைன்ற ஒரு விஷயம் தான் அதிகப்படியா நடக்குது. அந்த தற்கொலை ஏகப்பட்ட ரீசனா இருக்கலாம். மேபி லவ் ஃபெயிலியரா இருக்கலாம். அப்படிலாம் குழந்தைய இழந்த பேரண்ட்ஸா இருக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு குறிப்பிட்ட வேலை கிடைக்காம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா குறிப்பிட்ட படங்கள் அப்படின்னா சில படங்கள் கிடைக்காம இருக்கலாம். அப்படின்னா வேற ஏகப்பட்ட ரீசன் கூட இருக்கலாம். ஸோ இந்த தற்கொலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது டிப்ரெஷன் தான். ஸோ இந்த வீடியோவில் டிப்ரெஷன் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ரெஷன் உருவாகிறதுக்கு ஒரே ஒரு பொருள் தான் காரணம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஸோ அந்த பொருளும் பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்ரெஷன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நியூரான் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது ஒரு நியூரானோட இமேஜ். இந்த நியூரானோட மேற்பகுதி எல்லாமே த்ரெட் போன்ற அமைப்பு இருக்கும். அதோட பேர் தான் டென்ட்ரைட்ஸ். இந்த நியூரானோட டென்ட்ரைட்ஸும் இன்னொரு நியூரானோட டென்ட்ரைட்ஸும் கான்டாக்ட் ஆன இடத்தோட பேர் தான் சினாப்சிஸ் சொல்லுவாங்க. இப்போ ஒரு நியூரான்ல ஜென்ரேட் ஆகிற எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் எப்போ இந்த சினாப்சிஸ் இடத்துக்கு போன உடனே கெமிக்கலாக மாறிடும். இட் மீன்ஸ் கெமிக்கல் சிக்னல்ஸாக மாறிடும். அதான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. அப்புறமா திரும்பி அந்த நியூரான் போன உடனே அது எலக்ட்ரிக்கல் சிக்னல் தான் திரும்பி மாறிடும். அதனால தான் சிக்னல்ஸ்லாம் ஒழுங்காக டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த நியூரான் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு டிப்ரெஷன் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் தான். அதுலேயும் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் ஏகப்பட்ட வகைகள் இருக்கும். அதில் சிலர் தான். ஸோ அதில் ஒன்றான இந்த செரோட்டோனின் சொல்லப்படுற இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். இந்த செரோட்டோனின் சொல்லப்படுற இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நம்ம பாடியில் எப்போ ரொம்ப கம்மியாகுதோ அப்போ தான் நம்ம டிப்ரெஷன் சொல்லி ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவோம். ஸோ நீங்கள் கேட்கலாம், அதே எப்படிடா ஜஸ்ட்டு ஒரே ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் டிக்ரீஸ் ஆன உடனே நம்மளுக்கு டிப்ரெஷன் வந்துடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த செரோட்டோனின் பண்ணக்கூடிய வேலையை கேட்டால் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இந்த செரோட்டோனின் இருக்கிறதுனால தான் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் கரெக்டான ஒரு லெவலில் இருக்குது. அப்புறமா இப்போ உங்களுக்கு பசிச்சாலோ அப்படிலாம் பசி எடுக்கலனாலோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது இந்த செரோட்டோனின் சொல்ல போகிற இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். அப்புறமா இப்போ நீங்கள் ஒரு புதிய விஷயங்கள் கற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கற்றுக்கிட்டு அது மெமரியில் ஸ்டோர் பண்ணுவீங்க. அதுக்கும் காரணம் இந்த செரோட்டோனின் சொல்ல போகிற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். அப்புறமா நீங்கள் தேவையில்லாத சாப்பாடுலாம் நிறைய சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாமிட் வரும் பார்த்தீங்களா? அதுக்கும் காரணம் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். சப்போஸ் இப்போ உங்கள் உடம்புல ஏதோ ஒரு பகுதியில் வெட்டுப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பிளட் வெளியில் லாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்னாகும்? பிளட் கிளாத்திங் நடக்கும் பார்த்தீங்களா? அதுக்கும் காரணம் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். சரி, இந்த செரோட்டோனின் சொல்லப்படுற இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நம்ம உடம்புல நிறைய இருந்துனே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த செரோட்டோனின் டைரெக்டாக நம்ம பாடியில் இருக்காது. நிறைய வகையான ஃபுட்ஸில் தான் இருக்கும். அதில் எப்படி இருக்குன்னா ட்ரெப்டோபான் சொல்லப்படுற ஒரு வேதியியல் பொருளாக தான் இருக்கும். அந்த ட்ரெப்டோபானை நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அதை தான் நம்ம பேங்க்ரியாஸும் அப்புறம் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்லாம் கன்வெர்ட் பண்ணி அதை செரோட்டோனினாக மாற்றிடும். இந்த செரோட்டோனினா நம்ம பிளேட்லெட்ஸ் கூட ஃபுல்லாக போய் ஸ்டோர் பண்ணிடும். இப்போ ஸ்டோர் பண்ணுறப்ப தான் நம்ம உடம்புல எங்கேயாச்சும் வெட்டுப்பட்டுச்சுன்னா இந்த செரோட்டோனின் போயிட்டு மோஸ்ட்லி க்யூர் பண்ணும் அதை. அப்புறமா இந்த செரோட்டோனின் தான் ஒரு ஸ்லீப் ஹார்மோனும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹாப்பி ஹார்மோனும் சொல்லுவாங்க. மெலோட்டோனின் தான் ஸ்லீப் ஹார்மோனே தவிர அது எப்படி நீ செரோட்டோனின் சொல்லலான்னு கேட்கலாம். மெலோட்டோனின் நம்ம தூங்குறப்ப உருவாகக்கூடிய ஒரு ஹார்மோன். சப்போஸ் நம்ம நல்லா தூங்கினோம்னா இந்த மெலோட்டோனின் சொல்லப்படுற ஹார்மோன் நம்ம உடம்புல நிறைய செக்ரீட் ஆகும். அப்புறமா நீங்கள் காலையில் எழுந்துட்ட அப்புறம் ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? அப்புறமா இன்றைக்கி என்னோட நாள் அற்புதமாக இருக்கும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இந்த செரோட்டோனின் தான். ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். நைட்டில் உருவாகக்கூடியதான் மெலோட்டோனின். அதை கரெக்டாக ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது தான் இந்த செரோட்டோனின். அப்புறமா காலையில் எழுந்த உடனே ஒரு புதிய வகையான ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கறது தான் இந்த செரோட்டோனின் சொல்லப்படுற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர். நம்மளோட பாடியில் இருக்கிற செரோட்டோனின்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா நம்மளுக்கு மெக்னீஷியமும் தேவை, அதே மாதிரி ஜிங்க்ன்ற ஒரு பொருளும் தேவை. இந்த ரெண்டு எலமெண்ட் இருக்கிறதுனால தான் இந்த செரோட்டோனின் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ செரோட்டோனின் சொல்லப்படுற இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கம்மியாகிறப்ப தான் நம்மளுக்கு டிப்ரெஷன் சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும். உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்ல போனோம்னா நீங்கள் டிப்ரெஸ்டு பீப்புளாக எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக தூங்கிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி எப்பயுமே அவங்க கண் சோர்வாகவே இருக்கும். அதே மாதிரி அவங்களும் பயங்கரமாக சோர்வாகவே இருப்பாங்க. ஏன்னா நம்ம தூங்காதனால என்ன ஆகும்? மெலோட்டோனின் கரெக்டாக செக்ரீட் ஆகாது. இப்போ மெலோட்டோனின் கரெக்டாக செக்ரீட் ஆகலாம், செரோட்டோனின் சொல்கிற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரும் கரெக்டாக செக்ரீட் ஆகாது.
இப்போ ரெண்டுமே செக்ரெட் ஆகாதான் என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட் வந்து நம்மள தள்ளப்படுவோம். அப்புறமா அதே டிப்ரெஸ்டு பீப்புள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எந்த ஒரு புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கற்றுக்கினாலும் அந்த விஷயத்தை வந்து அவங்க மெமரியில் வந்து சேவே பண்ண மாட்டாங்க. அப்புறமா அவங்களோட மெமரி கெப்பாசிட்டி வந்து பயங்கரமாக கம்மியாயிடும். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா இந்த செரோட்டோனின் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நம்ம பாடியில் வந்து பயங்கரமாக கம்மியாகிறது தான். சரி, இந்த செரோட்டோனின் வந்து கம்மியாயிடுச்சு, இப்போ அதுக்கு என்ன வழிகள் இருக்குது, அதை வந்து எப்படியாச்சும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒன்று வந்து நேச்சுரலாகவும் பண்ணலாம், அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாகவும் பண்ணலாம். அதாவது மெடிசன்ஸ் கொடுத்தும் அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட லெவலை வந்து கரெக்டாக ஈக்குவல் பண்ணலாம். அதாவது ஒரு நியூரான் வந்து இன்னொரு நியூரான் ட்ராவல் பண்ண அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கரெக்டான ஒரு பாத்துலையும் அதே மாதிரி கரெக்டாகவும் ட்ராவல் பண்ண வைக்கலாம். ஸோ நேச்சராக ஃபஸ்ட்டு பார்க்கணும்னா முதல் விஷயம் என்னென்னா பாதாம். ஏன்னா பாதாமில் வந்து நிறைய மெக்னீஷியம் கண்டென்ட் இருக்குது. இந்த மெக்னீஷியம் கண்டென்ட் இருக்கிறதுனால என்ன ஆகும், செரோட்டோனின்லாம் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி இந்த பாதாம்லேயே செலூரியம் சொல்லப்படுற ஒரு பொருளும் இருக்கும். இந்த செலூரியம் என்ன பண்ணும், நம்மளுக்கு தைராய்டு பிரச்சனை வரும் பார்த்தீங்களா, அதை வந்து பயங்கரமாக டிக்ரீஸ் பண்ணி விட்டுரும். செகண்டாக பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட்ஸ். அந்த டார்க் சாக்லேட்ஸை சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல இருக்க செரோட்டோனின்லாம் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். தேர்டாக பார்த்தீங்கன்னா முட்டை, எக்ஸ். முட்டை சாப்பிட்றப்ப முட்டையில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கும், அதே மாதிரி ஜிங்க்கும் இருக்கும். இந்த ஜிங்க் இருக்கிறதுனாலையும் செரோட்டோனின் சொல்கிற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கரெக்டாக வேலை செய்யும். ஸோ முட்டை கிடைக்கிறதுலாம் வந்து ஈஸியான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் அடிக்கடி முட்டையை வந்து நிறைய சாப்பிடுங்க. அப்புறமா நாலாவதாக இருக்கிறது வந்து பனானா. இந்த பனானாலாம் வந்து ஏகப்பட்ட ட்ரிப்டோஃபான் இருக்கும். அதை நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ தான் அது வந்து செரோட்டோனினாக கன்வெர்ட் ஆகும். அதனால் பனானாஸ்லாம் வந்து நிறைய சாப்பிடுங்க. ஃபிஃப்த்தாக என்னதுன்னா, நீங்கள் சூரிய வெளிச்சத்தில் வந்து நிறைய நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா சூரிய ஒளியில் தான் வந்து விட்டமின் டி இருக்குது. இந்த விட்டமின் டி எப்போ நம்ம ஸ்கின் மேலே போகிறதோ அப்போ நம்ம உடம்புல செரோட்டோனின் சொல்லப்படுற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இன்க்ரீஸ் ஆக தொடங்கும். ஸோ அதனால் வெயிலில் நிற்கிறதுலாம் வந்து நம்ம ஸ்கின் வந்து கடுத்துரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. வெயிலில் போய் அடிக்கடி நில்லுங்க. அப்புறமா சிக்ஸ்த் என்னதுன்னா, நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களோட ஆக்சிஜன் இன்டேக் நிறைய இருக்கும். ஆக்சிஜன் நிறைய எடுத்துக்கிறப்ப நம்ம செல்லில் வந்து ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ஸ்டேட் இருக்கும். அதனாலேயும் உங்களோட நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸில் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகும். அப்புறமா நல்லா தூங்குங்க. ஸோ அதனால தான் என்றைக்குமே டிப்ரெஸ்டு பீப்புளெலாம் வந்து போய் டாக்டரை பார்க்குறப்ப தூக்க மாத்திரை வந்து நிறைய தருவாங்க. அப்படி தூங்குறதுனால தான் மெலட்டோனின் வந்து கரெக்டாக செக்ரீட் ஆகிட்டு கரெக்டாக அந்த செரோட்டோனினும் கரெக்டாக செக்ரீட் ஆகும். ஸோ இதனால தான் அவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் வந்து நிறைய அந்த டிப்ரெஸ்டு பீப்புளுக்கு தருவாங்க. சரி, இதே மாதிரி வந்து நிறைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அதாவது நிறைய செரோட்டோனின் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே ஒரு பயம் தரக்கூடிய ஒரு கண்டிஷனில் தான் என்றைக்குமே இருந்துகிட்டே இருப்பாங்க. எப்பயுமே அவங்க வந்து கை கால்லாம் வந்து நடுங்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களோட மசில்லாம் வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகவே ஆகாது. மசில்லாம் வந்து ஃபுல்லாக ஒரு கரெக்டான ஒரு ஸ்டிஃப்னஸ்லேயே இருக்காது. அவங்களோட மசில்ஸ்லாம் வந்து என்றைக்குமே நடுங்கிட்டே தான் இருக்கும். அதனால் அவங்க பாடி வந்து பயங்கரமாக நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்புறமா அவங்களோட ஹார்ட் பீட்லாம் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறமா அவங்களோட பிளட் ப்ரெஷரும் தான் அது வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடும். நம்ம ஹார்ட் பீட்டும் பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆனாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்லாம் கரெக்டாக ட்ராவல் ஆகாதனால நம்ம பிரெயினில் இருக்க இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்லாம் வந்து தவறாகவும் திங்க் பண்ணும், அதே மாதிரி பாசிட்டிவ் வேலையும் திங்க் பண்ணும். தவறான ஒரு திங்கிங்னா எப்படின்னா, நம்ம வந்து சூசைட் பண்ணி சாவலாம் அப்படின்றது தான் ஒரு தவறான திங்கிங். அதே பாசிட்டிவ் எப்படின்னா, ஒழுங்காக சாதிக்க முடியல, நம்ம வேறு ஒரு ஃபீல்டு எடுத்து அதில் வந்து சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் வேலை திங்க் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் இந்த பாசிட்டிவ் வேலை திங்க் பண்ண மாட்டாங்க. நெகட்டிவ் வேலை திங்க் பண்ணிட்டு டேரெக்டாக சூசைட் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் லவ் ஃபெயிலியர் எடுத்துக்கோங்களேன். நிறைய பேர் வந்து எனக்கு லவ் வந்து செட் ஆகலை, நான் வந்து தற்கொலை பண்ணிங்கன்னு சொல்லிட்டு சில பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. ஆனால் தற்கொலை பண்ணாலும் பண்ணலனாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான ஒரு லைஃப் இருக்குன்றதை நம்ம என்றைக்குமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். அதனால் நம்ம வந்து டக்குன்னு டிப்ரெஸ் ஆகிட்டு டக்குன்னு வந்து சூசைட் பண்ணிப்போம். ஸோ இந்த ஒரு விஷயத்த சப்போஸ் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு டிப்ரெஷனாக என்னன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு டிப்ரெஸ்டான ஒரு ஸ்டேட்டில் இருந்தால் அவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் எப்படி இந்த டிப்ரெஷன் வந்து உருவாகுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கும் இந்த வீடியோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் கோமலாகாஷ்.